வணக்கங்க. எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கணவன், மனைவி அதாவது ஆரம்பத்தில வந்து பிரச்சனை, கொஞ்ச நாள் கழிச்சு பிரச்சனை, தவறுதல் கழிச்சு பிரச்சனை, பிரச்சனை இல்லாம இருக்காங்க. அந்த ப்ராபபிலிட்டி பார்த்தீங்கன்னா, ஒரு 100% 5% தான் வந்து நல்லா புரிந்துணர்வோடு இருக்காங்க. ஸோ அப்போ யார் தான் நல்ல கணவன், மனைவி? அதாவது வந்து கணவனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது, எனக்கு தெரிந்து அதை முதலில் அதாவது வந்து அந்த பிரச்சனையில் வந்து தோள் கொடுக்குறாங்களோ இல்லையோ, அதை முதலில் நான் ஒருவரிடம் பகிர வேண்டும் என்று நினைப்பது என் மனைவியாக இருந்தால் அவள் நல்ல மனைவி. அதே மாதிரி மனைவிக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது அந்த பிரச்சனையை முதலில் பகிர்வது என் கணவன் என்று நினைத்தால் அவன் நல்ல கணவன். ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் பிரச்சனை ஏற்படும் போது ரெண்டு பேருமே ரெண்டு துருவங்களாக இருக்காங்க. பிரச்சனையே கணவனால், பிரச்சனையே மனைவினாலும் சொல்லி சுற்றியுள்ளவர்களிடம் அதை ஷேர் செய்யும்போது தான் இன்னும் பிரச்சனை பெரிதாகிறது. நல்ல கணவன்